ஹே மக்களே, நம்ம ஸ்கார்லெட் ஃபர்ஸ்ட் எடிஷன் மட்டும் தான் எடுக்க போறோம். அதுவும் டோக்கன் வச்சு தான். சுழல் போட்டேன், கிடைக்கல மக்களே. கரீனாக்காரன் புத்தியை காமிச்சிட்டான். ஆனா 2 பண்டில் தண்டா மக்களே. இந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாத. ஒன்னு வந்துட்டு ப்ளூ கலரும் இன்னொன்னு வந்துட்டு ஆரஞ்சு கலரும் கொடுத்துட்டான். அது ரெண்டுமே மெயில் தான். நான் இதுல 1600 டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ணிருப்பேன் என் கிட்னியை வித்து. என்ன சொல்றான் பாருங்க. ஆனா அவன் கிராண்ட் பிரைஸ் தரவே இல்லை மக்களே. நீங்க இந்த வட்ட ஈவெண்ட்ல சுழல் போட்டிருந்தா எத்தனை டைமண்ட்ல கிராண்ட் பிரைஸ் விழுந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க மக்களே. சரிடா, உன்னோட சுழல் வீடியோ எங்கன்னு கேட்டீங்கன்னா சாரி மக்களே, எடுக்க மறந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க. நீங்க இந்த வட்ட ஈவெண்ட்டை சுழல் போடாதா இருந்தா ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சுக்கோங்க மக்களே. ஏன்னா இது வந்துட்டு நார்மலா இருக்கிற வட்ட ஈவெண்ட் மாதிரி இல்லாம கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க வேணா கம்பேர் பண்ணி பாருங்க. அந்த கிராண்ட் பிரைஸே ஒரு டிஃபிகல்ட்டான இடத்துல தான் கரீனா வச்சிருப்பான். அவன் தில்லுமுள்ளு வேலை எல்லாம் பண்ணுவான். அதுக்காக யோசிச்சுட்டு சுழல் போடுங்க மக்களே. இந்த மாதிரியான கரீனாவோட தில்லுமுள்ளுகளை வெளிக்கொண்டு வரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. ஓகே மக்களே, see you soon on next video and shots. Bye.